வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு திருப்பதி கோவிலில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக வரும் மார்ச் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் 11 மணி வரை பக்தர்களுக்கு தரிசனம் நிறுத்தப்படுகிறது. திருப்பதி திருமலையில் தெலுங்கு வருடப்பிறப்பு, ஆணிவார ஆஸ்தானம், வருடாந்திர பிரம்மோற்சவம் மற்றும் வைகுண்ட ஏகாதசி ஆகிய நிகழ்வுகளுக்கு முன்பு ஒரு வருடத்தில் 4 முறை செவ்வாய்க்கிழமைகளில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடத்தப்படுகிறது. தேவஸ்தான ஊழியர்கள் ஏழுமலையான் கோவில் கருவறை துவங்கி தங்க கோபுரம், தங்க கொடிமரம், கோவில் வளாகத்தில் உள்ள துணை கோவில்கள், பிரசாத தயாரிப்பு கூடம், பூஜை பாத்திரங்கள், நைவேத்திய பாத்திரங்கள் ஆகியவை உள்ளிட்ட அனைத்தையும் கழுவி சுத்தம் செய்வார்கள். தொடர்ந்து சந்தனம், நாமக்கட்டி, பச்சை கற்பூரம், கிச்சலி பொடி ஆகியவை உள்ளிட்ட பல்வேறு சுகந்த திரவியங்கள் அடங்கிய கலவை கோவில் சுவர்களுக்கு பூசப்படும். அதன் பின்னர் பகல் 11 மணி அளவில் தேவஸ்தான ஜீயர்கள் புதிய பட்டாடையை தலைமேல் சுமந்து கொடிமர பிரதட்சணம், விமான பிரதட்சணம் ஆகியவற்றை நடத்தி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிப்பர். தொடர்ந்து பகல் 12 மணிக்கு மேல் பக்தர்கள் சாமி கும்பிட அனுமதி அளிக்கப்படும். கோவில் ஆழ்வார் திருமஞ்சனத்தை முன்னிட்டு ஏழுமலையான் கோவிலில் மார்ச் 29ஆம் தேதி VIP பிரேக் தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சர்வ தரிசனம் மூலம் வரும் பக்தர்கள் 2 நாள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்யும் நிலை வரலாம் என திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. மார்ச் 29ஆம் தேதி சர்வ தரிசனம் டிக்கெட் பெற்ற பக்தர்கள் இதை கருத்தில் கொண்டு தங்கள் திருப்பதி பயணத்தை திட்டமிடும்படி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கேட்டுக்கொண்டுள்ளது.